ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ பார்த்தோம்னா ப்ரெக்னென்சி டைமில் ஹிக்கப்ஸ் ஆகாது, நம்மளுக்கு எக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது பார்த்தோம்னா ப்ரெக்னென்சி டைமில் ஆண் குழந்தைக்கு அதிகமாக இருக்குமா, பெண் குழந்தைக்கு அதிகமாக இருக்குமா, அது ஏன் வருது, ஸோ என்னென்னா ஹிக்கப்ஸ் அடிக்கடி வந்துட்டே இருந்ததுன்னா எதனா ப்ராப்ளம் ஆகுமா, அதை பற்றி தான் எனக்கு பேச போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். ஸோ பார்த்தோம்னா ஹிக்கப்ஸ்ன்றது பார்த்தோம்னா நேச்சுரலாகவே நம்மளுக்கு வயிறு பெருசாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் பிறந்த குழந்தைக்குன்னா அப்படி தான் சொல்லுவாங்க, என் வீட்டுக்குள்ள அப்படி தான் சொல்லுவாங்க. ப்ரெக்னென்சி இன்கேஸ் நம்மளை நார்மலாக இருந்ததுன்னா நம்ம சரியாக தண்ணி குடிக்கலைன்னா நம்மளுக்கு ஹிக்கப்ஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹிக்கப்ஸ் ப்ரெக்னென்சி டைமில் அடிக்கடிக்கும் வந்துனே இருக்கக்கூடாது. சில பேருக்கு கண்டினியூஸாக வந்துனே இருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஹிக்கப் நம்மளுக்கு எக்கள் வந்துட்டே இருக்கிறதுனால பேபிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுட் எடுக்கும்போது நம்ம ஹிக்கப்ஸ் ஆகிறது, நம்ம என்னென்னா அது பல ஆகிறதுனா எக்கள் வந்துனே இருந்ததுனாக்கா பேபிக்கு சரியாக உணவு எடுக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் இது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்பிள் திங், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்கள் வந்துனே இருந்ததுனாக்கா இந்த ஒரு டிப் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக இது இம்மிடியேட்டாக கம்மியாகும். நான் பண்ண டிப் தான். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஹிக்கப்ஸ் வந்துட்டே இருந்ததுன்னா லெஃப்ட் சைட் திரும்பி படுத்துக்கோங்க. லைக் அந்த ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 5 மினிட்ஸ் படுத்திங்களானாவே போதும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஸோ தண்ணி குடிச்சிட்டு ஜஸ்ட் மவுத் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு படுங்க. இம்மிடியேட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்மியாகும். அது பார்த்தீங்கன்னா இம்மிடியேட்டாக கம்மி பண்ணுறது எதனா ப்ராப்ளம் ஆகுமான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. பிகாஸ் என்னென்னா சரி நம்ம என்ன ஹிக்கப்ஸ் அது பல க்ரோத் கம்மி பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எனக்கு பயமாக இருந்தது. ஆக்சுவலி டாக்டரை கேட்டிருந்தேன். அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது பார்த்தோம்னா நம்மளுக்கு சில பேருக்கு கேஸ் ரொம்ப ஹிக்கப்ஸ் மாதிரி வரும். சில பேருக்கு பார்த்தோம்னா சில ப்ராப்ளம் ஹிக்கப்ஸ் மாதிரி வரும். ஸோ அந்த நம்ம இம்மிடியேட்டாக ஸ்டாப் பண்ணுறது நம்மளுக்கும் சரி பேபிக்கும் சரி எது மாதிரி ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். பை ஃப்ரம் மை